ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே சமையல். இன்னைக்கு நம்ம பவளமல்லி செடியோட பயன்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த பவளமல்லி இலை நல்லா சொரசொரப்பாக இருக்கும். இது எப்பேற்பட்ட கொடூரமான காய்ச்சலையும் சரியாக்கக்கூடிய வல்லமை பெற்றது இந்த பவளமல்லி இலைன்னு அந்த காலத்திலேயே சித்தர்கள் கூறியிருக்கிறாங்க. இது சளி, காய்ச்சல், இருமல், ஆஸ்துமா போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் சரியாக்கக்கூடிய திறமை பெற்றது. இதோட 5 மிளகும் ஒரு துண்டு இஞ்சியும் நம்ம வச்சு கஷாயமாக வச்சு குடிக்கிறப்ப சளி ஆகட்டும், இருமல், காய்ச்சல் எல்லாமே போயிடும். முன்னாடி சிக்கன் குனியா, மலேரியா, டெங்கு, நிபா வைரஸ் வந்துச்சு. இப்போ கொரோனா வைரஸும் உலகளவில் வந்துடுச்சு. இந்த கொரோனா வைரஸ் கிருமியும் அழிக்கக்கூடிய தன்மை இந்த பவளமல்லி இலைச்சாத்துக்கு உண்டு. அதனால் ஒரு கஷாயமாக நம்ம எடுத்துக்கிறப்ப அந்த காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். அதோட ஒரு 5 மிளகும் இஞ்சி எடுத்துருக்குறோம். இப்போ இந்த தலையை பொடிப்பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தலையை பொடிப்பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இஞ்சியை ஒரு துண்டை தட்டி எடுத்துக்கலாம். 5 மிளகை பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அடுத்தா 2 கிளாஸ் தண்ணி நான் கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிச்சதுக்கப்புறம் இந்த கட் பண்ணிய இலையை உள்ளே போட்டலாம். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, மிளகு 5 மிளகை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். ஒருத்தருக்கு 5 பவளமல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, 5 மிளகு சரியாக இருக்கும். நல்லா 1 கிளாஸ் ஆகுதுன்னு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து சுண்டிருச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறணுன்னே நம்ம வடித்து குடிக்கலாம். காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடியே வாரத்தில் 2 தடவை இந்த கஷாயத்தை குடிக்கிறனால காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். காய்ச்சல் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை நம்ம இந்த கஷாயத்தை எடுத்து வரனால காய்ச்சல் சரியாகும். வயிற்றில் உள்ள பூச்சி இருந்தாலும் இந்த பவளமல்லியில் சாரோட சிறிது தேனும் உப்பும் சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வயிற்றில் இருக்க பூச்சிலாம் வெளியேறும். அதே போல் வலி நீக்கியாகவும் இந்த பவளமல்லி இலை பயன்படுது. கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த பவளமல்லி இலை சாத்தை இந்த மாதிரி கஷாயமாக வச்சு எடுத்து வரனால அந்த கை கால் வலி சரியாகும். இப்போ நம்ம அதை வடிச்சுக்கலாம். வடிச்சாச்சு. இந்த தலை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயத்தை நம்ம வீட்டிலேயே செஞ்சு குடிக்கிறதுனால காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். இது நான் சொல்ல, சித்தர்கள் சொன்னது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட எஸ்கே சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.